நான் சென்னைக்கு வரும்போது ₹1 காயின் கையில் இருந்தது. அவ்வளோதான் என்னுடைய லைஃப். அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. அவங்க பிறக்கும்போது வீட்டில் சாப்பாடு கிடையாது. கண்ணம்மாப்பேட்டை நாங்கள் இருந்த ஏரியா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே தான் அவங்களுக்கு டெலிவரி. அது நடந்தே தான் போகணும், ஆட்டோவில் போகிறது கூட காசு கிடையாது. அப்படி பிறந்த பொண்ணு தான் இன்னைக்கு ஒரு கைனகாலஜிஸ்ட். அதுக்கு நான் உழைச்சேன், சம்பாதிச்சேன். பட் அவங்க அம்மா தான் ராத்திரி பகலாக அவங்க படிக்க கிரியேட் பண்ணாங்க. பணம் கொடுத்தா மட்டும் படிப்பு வந்துடுது. 100%. எவ்வளவு ரூபாய் சம்பாதிச்சாலும் படிக்கிறவங்க படித்தா தான் படிக்க முடியும். லக்கீலி என் குழந்தைகள் யாருமே அரியர்ஸ் வைக்கல. அது ஒரு பெருமையை அந்த இடத்துல